ඔබතුමා දන්නවා මෑතකදී මාධ්‍යවල පළවෙලා තිබුණා මේ அண்மையில் ஊடகங்களில் வெளியாகியிருந்தது கௌரவ பிரதமருக்கு எதிராக எதிர்க்கட்சியினால் நம்பிக்கையில்லா பிரேரணையில் கையொப்பம் இடப்படுவதாக. பிரதமர் ஒருவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையில் கையொப்பம் இடுவது பாரதூரமான விடயம். ஆளும் கட்சி எதிர்வரும் 4 நாட்களுக்கான நிகழ்ச்சி நிரலை தயாரித்துள்ளது. நம்பிக்கையில்லா பிரேரணையை கையொப்பமிட்டு அதனை தாக்கல் செய்யாமல் இருப்பது பிரச்சினைக்குரிய விடயமாகும். எதிர்வரும் 22ஆம் 23ஆம் தேதிகளை தேவையென்றால் நம்பிக்கையில்லா பிரேரணைக்காக வழங்க தயார். எங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும், எதிர்க்கட்சியினால் அந்த நம்பிக்கையில்லா பிரேரணை சமர்ப்பிக்கப்படுமா இல்லையா என்பது குறித்து. විපක්ෂය පැත්තෙන් ඒ විශ්වාස භංග ඉදිරිපත් කරනවද නැද්ද කියලා. විපක්ෂයේ ප්‍රධාන සංඝාධිපතිතුමා. විපක්ෂයේ அது எதிர்க்கட்சிக்குரிய பணி உரிய நேரத்தில் கலந்துரையாடப்பட்டு செயல்படுத்தப்படும். ඒක විපක්ෂයේ අසංකරණ කාරණා භාරය වෙන්න පුළුවන්. சபாநாயகர் அவர்களே, எதிர்க்கட்சி கையொப்பமிடும் செயல்பாடாக இருக்கலாம். பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்படுமாக இருந்தால் சமர்ப்பிக்கவும். ஏனென்றால் நாட்டின் ஸ்திர தன்மைக்கு கூட அது பாதிப்பு ஏற்படும். சமர்ப்பிக்கப்படுமா இல்லையா என்பதை எதிர்க்கட்சி கூற வேண்டும். නායකතුමනි නිසි වෙලාවට අපි ඔබතුමා අතට පාර දෙනවා. අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණයට එරෙහිව තමයි මේ විශ්වාස භංගය එන්නේ. ආණ්ඩුවක් හැටියට අපි ලෑස්ති එළඹෙන බ්‍රහස්පතින්දා සහ සිකුරාදා ඒ විශ්වාස භංග විවාදයට අරගෙන අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ සම්බන්ධයෙන් ආණ්ඩුවේ පැහැදිලි පිටුර ලබා දෙන්න.